முத்துசெல்வம் யூடியூப் சேனல்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய கலை வணக்கம். நவம்பர் மாதம் 14ஆம் தேதி இன்றைக்கான விரிவான கலைவாணியில் இருக்காக அதிகாலை சரியாக 5 மணிக்கு இந்த அறிவுறுவது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாலை 3 மணி நிலவரப்படி தற்போதைய நிலவரப்படி இலங்கை தலைமன்னார் திருவோணமலை முதல் தற்போதைய நிலவரப்படி கிழக்கு மற்றும் தென்கிழக்கு மன்னார் வளைகுடா வரை தற்போது இந்த தீவிரமான காற்றழுத்தம் நிலவி வருகிறது. இது அடுத்த 3 மணி நேரத்திற்குள் இது குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெறக்கூடும். எடுத்த எடுப்பிலேயே மழைப்பொழிவு சென்னை முதல் நாகப்பட்டினம் இடைப்பட்ட பகுதிகளில் கொட்டி தீர்த்து வருகிறது. இருந்தபோதிலும் எதிர்பார்க்கப்பட்ட தீவிரத்தன்மை இன்னும் கிடைக்கல. இந்த சூழ்நிலை இனி வரக்கூடிய மணி நேரங்களில் எப்படி இருக்கலாம் அப்படின்றத நம்ம பேசலாம். எதிர்பார்க்கப்பட்ட தீவிரத்தன்மை பொறுத்தவரையில் கிழக்கு குமரிக்கடலிலிருந்து திருவள்ளூர் மாவட்டம் மற்றும் தெற்காந்திரா வரைக்கும் நம்ம எதிர்பார்த்திருந்தோம். ஆனாலும் அதிகப்படியான மழைப்பொழிவு கடலிலேயே பெய்திருக்கிறது. இனி வரும் மணி நேரங்களில் எப்படிப்பட்ட வானிலை இருக்க போகிறது, இனி வரக்கூடிய நாட்களில் இந்த புயல் சின்னத்துடைய நகர்வுகள் தமிழகமா அல்லது ஆந்திர பிரதேசமா, ஒடிசாவா, மேற்கு வங்கமா எந்த பகுதியை நோக்கி நகரப்போகிறது என்பது பற்றி விரிவாகவும் தெளிவாகவும் பேச இருக்கிறோம். முத்துசெல்வம் யூடியூப் சேனல் பக்கத்தை இதுவரையிலும் சப்ஸ்கிரைப் செய்ய நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து விடுங்கள். கனமழை எச்சரிக்கையின் காரணமாக புதுச்சேரி, மயிலாடுதுறை, விழுப்புரம், அரியலூர் இந்த மாவட்டங்களுக்கு பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுக்கு இன்றைய தினம் விடுமுறை என்பது ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருக்கிறது. கடலூர் மாவட்டத்திற்கும் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுக்கு இன்றைய தினம் விடுமுறை என்பது அறிவிக்கப்படுகிறது. மத்திய வருவாய்த்துறை மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை இவர்களின் சார்பாக 27 மாவட்ட ஆட்சியர்களுக்கு அவசர கடிதம் அனுப்பப்பட்டிருக்கிறது. மாவட்ட நிர்வாகம் தயார் நிலையில் இருக்கும்படியும் தேவையான உபகரணங்களுடன் மழைநீரை அகற்றும் பணியில் ஈடுபட வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருப்பதாக அந்த கடிதத்தில் குறிப்பிட்டிருக்கிறார்கள் தமிழக அரசாங்கம். இது வருவாய்த்துறை மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையிலிருந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. தமிழகத்திற்கு அடுத்த 3 மணி நேரத்திலிருந்து 4 மணி நேரத்தை பொறுத்தவரையில் அடுத்து வரும் 4 மணி நேரத்திற்கு மயிலாடுதுறை, தஞ்சை, திருவாரூர், புதுச்சேரி, கடலூர் மற்றும் அரியலூர், பெரம்பலூர் இந்த மாவட்டங்களில் கனமழையும், நாகப்பட்டினம், புதுச்சேரி, காரைக்கால் மற்றும் சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமழையும், புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் அடுத்து வரும் 4 மணி நேரத்தில் கனமுதல் மிக கனமழையும், புதுக்கோட்டை மற்றும் சிவகங்கை மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் இடியுடன் கூடிய கனமழையும், ராமநாதபுரம் மற்றும் அந்த சுற்றுவட்டார பகுதியில் அடுத்த ஒரு மணி நேரங்களில் மழைப்பொழிவு விட்டும் பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. மழைப்பொழிவின் தீவிரத்தை பொறுத்தும் மேகக்கூட்டங்களின் தீவிரத்தை பொறுத்தும் தென் தமிழக மாவட்டங்களில் அடுத்தடுத்து வரக்கூடிய மணி நேரங்களில் மழை முன்னேறுவதற்கான வாய்ப்புகள் என்பது காணப்படும். இலங்கை அருகே நிலவி வரும் காற்றழுத்த தாழ்வு பகுதி அடுத்த 3 மணி நேரத்தில் வடக்கு இலங்கையை நோக்கி நகர இருக்கிறது. மன்னார் பகுதியிலிருந்து வடக்கு இலங்கையை நோக்கி நகர்ந்து அதற்கு பிறகு வடக்கு இலங்கையிலிருந்து அதோடைய தீவிரத்தன்மையை பொறுத்தவரையில் மத்திய வங்கக்கடல் பகுதி வரைக்கும் இருக்கும். இந்த அமைப்பு வரும்போது தான் சென்னைக்கு அந்த கருப்பு மழை அப்படின்னு சொல்லுவோம், பிளாக் ரெயின்ஃபால் அப்படின்னு சொல்லுவோம். அந்த பிளாக் ரெயின்ஃபால் ஸ்டார்ட் ஆகும். இப்போ வரைக்கும் சாதாரண மழையாக பெய்து கொண்டிருக்கிறது. தலைமன்னார் பகுதியிலிருந்து இலங்கையோட திருகோணமலையிலிருந்து பாக்சல சந்தி டெல்டாவுக்கு நேர்கிழக்காக நிகழ்வு வரும்போது மட்டும்தான் தீவிரத்தன்மை மிக அதிகமாக இருக்கும். அதே தீவிரத்தன்மை 2 நாட்களுக்கு இருக்கும். அப்போ இதுவரையிலும் எதிர்பார்க்கப்பட்ட தீவிரத்தன்மை இன்னமும் சரிவர இந்த வட மாவட்டங்களுக்கு கிடைக்கல. இனி வரும் மணி நேரங்களில் அது உறுதியாக கிடைக்கும் அப்படின்றது எதிர்பார்க்கலாம். அப்போ இன்றைக்கு பகல் நேரத்தில் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, புதுச்சேரி, காரைக்கால், கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், அரியலூர், பெரம்பலூர் இந்த மாவட்ட மக்கள்லாம் பாதுகாப்பாக இருக்கணும். தேவைப்பட்டால் அரசாங்கம் சொல்லக்கூடிய அறிவுரைகளை பின்பற்றி உங்கள் மாவட்டத்திற்கென்று சிறப்பு மழைக்கால உதவி எண் வழங்கப்பட்டிருக்கும். அந்த உதவி எண்ணுக்கு நீங்கள் தொலைபேசி வாயிலாக அழைத்து உங்களுடைய கோரிக்கைகளை வைக்கலாம். இது தற்போதைய செயல்பாட்டு முறை. ஓகேவா? ரொம்ப அதிகமாக பாதிப்பு ஏற்படும் போது தகுந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மாவட்ட நிர்வாகம் துரிதப்படுத்துவாங்க. இப்போதைய நிலவரப்படி பார்த்திங்கன்னா அவசரகால உதவி எண் டிஎன் சுமாட்டாவில் இருக்கிறது. வருங்காலத்தில் இந்த நிகழ்வை பொறுத்தவரையில் தொடர்ந்து தமிழகம் அருகே நீடிக்கும். அதில் எந்த ஒரு மாற்றம் இல்லை. இது இவங்க சொன்னபடி ஆந்திராவோ, ஒடிசாவோ, வங்கதேசமோ அந்த பகுதியை நோக்கி போகாது. ஆனாலும் பார்த்திங்கன்னா இப்போ இந்த இலங்கை அருகே ஒரு தாழ்வு பகுதி, தென்கிழக்கு வங்கக்கடல் அருகே புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி, இருவேறு தாழ்வு பகுதிகள். இப்போ இந்த தாழ்வு பகுதி தமிழ்நாடு அருகே கொண்டிருக்கக்கூடியதை, இலங்கை அருகே இருந்து கொண்டிருக்கக்கூடியதை
மேலே நோக்கி இழுப்பதும் அந்த தாழ்வு பகுதி தான். அந்த தாழ்வு பகுதி வலுப்பெற்று வங்கதேசத்தை தொட்டாலும் நம்ம பகுதியில் இருக்கக்கூடிய தாழ்வு பகுதி தமிழகத்திற்கு நிலையான மழையை தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அதை தொடர்ந்து இன்னும் வரக்கூடிய 24 மணி நேரத்திற்குள் தெளிவாக அறிவிக்க முடியும். இன்றும் நாளையும் நாளை மறுநாளும் தமிழகத்தின் அனைத்து தமிழக கடலோர மாவட்டங்களில் பரவலாக கனமழைக்கு வாய்ப்பு இருக்கிறது. வட தமிழகம் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் கனமுதல் மிக கனமழையும், தென் மாவட்டங்களில் கனமழையும் பதிவாகும். டெல்டா மற்றும் வட மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் எதிர்பார்க்கப்பட்டபடி அதிதீவிர கனமழை வரையிலும் பதிவாகலாம். மீனவர்களை பொறுத்தவரையில் கிழக்கு மற்றும் தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளுக்கு அடுத்த 3 தினங்களுக்கு செல்ல வேண்டாம். மன்னார் வளைகுடா மற்றும் பாக்சல் சந்தி பகுதிகளிலும் பலத்த சூறைக்காற்று வீசும் என்கிற காரணத்தினால மீனவர்கள் எங்கேயும் கடலுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம். காற்றழுத்த தாழ்வு மண்டலம் பெரும் புயல்கள் வரைக்கும் இந்த நிலை எட்டுமா அல்லது காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவே இருக்குமா அப்படின்றத ஆய்வு செய்து கொண்டிருக்கிறோம். 1000 இருந்தாலும் அது வங்கதேசத்திற்கு செல்வதை விட தமிழ்நாட்டிற்கு வருவதுதான் சிறப்பான ஒரு விஷயமாக இருக்கும். அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. தமிழ்நாட்டிற்கு வந்து அது அரபிக்கடலை நோக்கி நகர்ந்து அரபிக்கடலிலிருந்து தீவிரமடைந்து தமிழகத்திற்கு மழையை தீவிரப்படுத்துவதுதான் ஒரு நிகழ்வுடைய ஒரு சாதகமான ஒரு தன்மை. இப்போ வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் வரைக்கும் நம்ம பார்க்குறோம். சிஸ்டத்தை பொறுத்த வரைக்கும் டிசம்பர் இறுதி வரைக்கும் இல்லை, நவம்பர் இறுதி வரைக்கும் நம்ம பார்க்குறோம். ஃபஸ்ட்டு சிஸ்டம், செகண்ட் சிஸ்டம், தேர்ட் சிஸ்டம், ஃபோர்த்து சிஸ்டம் வரைக்கும் இருக்குது. இதில் தேர்ட் அண்டு ஃபோர்த் வந்து அனைத்து மாவட்டத்திற்கும் இன்னும் ஃபேவரபுளான ஒரு ரெயின்ஃபாலை கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. தற்போது வரைக்கும் இருக்கக்கூடியது நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும். சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டங்களுக்கு கண்டிப்பாக பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இந்த மழைப்பொழிவு அமைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. தொடர்ச்சியாக இணைந்திருப்பவர்கள் அனைவரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.